Hi friends, welcome to srgbirdsandlife. இன்னைக்கு budgies breeding box பெஸ்ட்டா இல்லனா பாட் பெஸ்ட்டான்னு பார்க்க போறோம். breeding boxலயும் advantages disadvantages இருக்கு. பாட்லயும் advantages disadvantages இருக்கு. இப்போ breeding boxோட advantages பார்க்கலாம். breeding boxோட ஒரு பெரிய advantage என்னன்னா பாக்ஸ்ல எப்பவுமே டெம்பரேச்சர் கரெக்ட்டா மெயின்டைன் ஆகும். இதனால உங்களுக்கு வர chicks அதிகமா இருக்கும். அப்புறம் breeding boxல இருக்கிற சர்ஃபேஸ் ஈவனா இருக்கிறதுனால chicks ஒண்ணுக்கு மேல ஒன்னு ஏறாம சிக்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி ப்ரீடிங் பாக்ஸில் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ப்ரீடிங் பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால எக் இன்ஃபெக்டட் ஆகிற ப்ராப்ளம் கம்மியாக இருக்கும். இப்போ நான் ப்ரீடிங் பாக்ஸில் இருக்கிற எல்லா அட்வான்டேஜஸுமே சொல்லிட்டேன். இப்போ டிஸ்அட்வான்டேஜ் பார்க்கலாம். ப்ரீடிங் பாக்ஸோட டிஸ்அட்வான்டேஜ் அதோட ப்ரைஸ் தான். கடைசியாக செக் பண்ணும்போது 200 ஸ்டார்ட் ஆச்சு ப்ரீடிங் பாக்ஸ். ப்ரீடிங் பாக்ஸோட இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களால் 3 to 4 கிளச்சஸ் தான் அதுலேருந்து எடுக்க முடியும். அதுக்கு என்ன ரீசன்னா சிக்ஸ் லேட்டாக நெஸ்ட் அவுட் ஆகும். ஒரு 45 days to 50 daysல தான் சிக் நெஸ்ட் அவுட் ஆகும் நெக்ஸ்ட் பாக்ஸில். இப்போ ப்ரீடிங் பாக்ஸோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் பார்த்தாச்சு. இப்போ பாட்டோட அட்வான்டேஜஸ்லேருந்து பார்க்கலாம். பாட்டில் உங்களால் ஒரு வருஷத்துக்கு 5 to 6 கிளச்சஸ் எடுக்க முடியும். ஆனால் அதுவே பாக்ஸில் உங்களால் 3 to 4 கிளச்சஸ் தான் எடுக்க முடியும். ஏன்னா பாட்டில் சிக்ஸ் சீக்கிரமாக நெஸ்ட் அவுட் ஆயிரும். பாட்டோட இன்னொரு அட்வான்டேஜ் அதோட ப்ரைஸ் தான். இப்போ பட்ஜீஸ்க்கு கரெக்டான சைஸ் இருக்கிற பாட் 80 to 100 rupees வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. ரொம்ப சின்ன பாட்டும் கொடுத்துடக்கூடாது. அதுக்குன்னு ஓரளவுக்கு நல்ல சைஸ் இருக்கிற பாட்டை கொடுத்தா தான் உங்களுக்கு சிக் ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதில் பாட்டோட ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா அதோட டெம்பரேச்சர் மெயின்டைனே ஆகாது. அதனால உங்களுக்கு சிக்ஸ் லாஸ் ஆக நிறைய சான்ஸ் இருக்குது. வின்டர் சீசன்லலாம் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் 5 chicks பொறிக்குதுன்னா ஒரு 2 to 3 chicks தான் உங்களுக்கு வெளியே கிடைக்கும். ஏன்னா வின்டர் சீசனில் பாட் ரொம்பவே கூலாக இருக்கும். அதனால் டெம்பரேச்சருக்காண்டி ஒரு 2-3 சிக்கு அடியாகிறதுக்கு சான்ஸ் நிறையாவே இருக்குது. பாட்டோட இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா பாட்டோட சர்ஃபேஸ் ஈவனாகவே இருக்காது. அது ஒரு மாதிரி வளைஞ்சிருக்கும். அதனால சிக்ஸ் ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏறி கொஞ்சம் அந்த இடமே ஒரு மாதிரி நாஸ்டியான மாதிரி இருக்கும். அதனால் சிக்ஸுக்குமே ஃப்ரீயாக இருக்காது பாட்டில் இருக்கும்போது. இப்போ நீங்கள் பட்ஜெட் வைஸ் பார்க்குறீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸோட பாட்டு தான் பெஸ்ட்டு. ஆனால் அவங்கள்ட்ட பட்ஜெட்லாம் இருக்குது, எனக்கு சிக்ஸ் தான் அதிகமாக வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ரீடிங் பாக்ஸ் போடுறது தான் நல்லது. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.